எவனா தொலை பேசிட்டே இருக்கிறது? கிளாஸ்ல கவனிக்க பிடிக்கலன்னா வெளியே போயிருங்க. டாடி மாடு போது பாரு, எப்படா சொல்லுவான்னு காத்துட்டு இருக்கிறது. இதுல ஐடி கார்டை வர காணும். இவன் எங்கடா உருப்புல போற? பண்ணி மேய்க்க கூட விட மாட்டானுங்க. வா வா இன்டர் மாத்துக்கு வருவீங்களா? சார்னு சுண்ணாம்பு தடை விட்டுறேன். ஏய் ஏன்டா இப்படி உட்காந்துட்டு இருக்க? என்னைக்காவது சீக்கிரம் வந்து தொலை. நாய் மாதிரிலாம் என்னால நாக்கத்தொம்ப போட்டுட்டு இருக்க முடியாது. டைமுக்கு சோறு வரல, அப்புறம் சேதாரத்தை சன் டிவில பாப்பேன்.